Hello everyone, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்க கேட் லவர்ஸா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிகாஸ் நாங்க ரெண்டு கிட்டன்ஸ் வந்து ரீசெண்டா அடாப்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு டெம்பிள்ல அப்பாவும் அதோட அம்மா வந்து ரொம்ப நேரமா நாங்க பார்த்துட்டே இருந்தோம், வரவே இல்லை. அது ரெண்டும் பசியில் வந்து ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆஃப் மயக்கத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கோயிலில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் அந்த தீர்த்தம் வந்து வெளியே வரும் இல்லையா, அந்த இடத்துலேயே இருந்துச்சு. எப்படா பால் வரும் இல்லை தண்ணி வரும்னு பார்த்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தோம், பார்த்துட்டே இருந்தோம். அதை தூக்கிடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். பிகாஸ் வந்து அது பார்க்க ரொம்ப பாவமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கும் வந்து கேட்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அந்த கேட்டை வந்து தூக்கிட்டு வந்துட்டோம். வர வழியிலே பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. காரில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நாங்கள் அது கூட விளையாடணுன்னு ட்ரை பண்ணோம், ஆனால் அது விளையாடவே இல்லை, ரெஸ்பாண்டே பண்ணல. அது தூங்கி விழுந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, பக்கத்தில் ஒரு கிளினிக் இருந்துச்சு, பெட் கிளினிக் இருந்துச்சு, அங்கே எடுத்துகிட்டு போனோம். அங்கே எடுத்துகிட்டு போகும்போது தான் சொன்னாங்க, டாக்டர் பார்த்துட்டு சொன்னாங்க, இது வந்து பிறந்து 1 மாதம் கூட ஆகலை. ஸோ எங்களால் இப்போ அதை வேக்சினேஷன் பண்ண முடியாது, நாங்கள் வேணால் க்ளீன் வேணால் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. பிகாஸ் இது ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு, காதில் எல்லாம் கூட ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதனால் அதுக்கு வந்து ஒரு 400 rupees கொடுத்து அதை நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பால் மட்டும்தான் கொடுக்க சொன்னாங்க. சாப்பாடு எதுவும் கொடுக்காதீங்க, பால் மட்டும் கொடுங்க 1 மந்த்துக்கு. 1 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் வேக்சினேஷன் பண்ண எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் பால் மட்டும்தான் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூன் வச்சு ஃபீட் பண்ணலான்னு பார்த்தோம், பட் ஆனால் அது குடிக்கலை. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க, அதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதுவுமே அது குடிக்கலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஸ்பூன் வச்சு வாயில் ஊற்றி விட்டுட்டோம். அது குடிச்சிருச்சு அதே மாதிரி. அதுக்கப்புறம் பால் குடித்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மெல் பண்ணி பால் குடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது நல்லா ஆக்டிவ் ஆகிடுச்சுங்க. நல்லா துருன்னு இருக்கும், நல்லா ப்ளே பண்ணோம். அதோட வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப அழகான கிட்டன்ஸுங்க ரெண்டுமே. அதில் வந்து ரெண்டுமே வந்து கேர்ள் தான். அது என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் பெருசாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து அது நல்லா ப்ளே பண்ண தான் ஆரம்பிச்சது. பட் ஆனால் அது மேலே ஏறதுக்கு அதுக்கு தெரியல. கொஞ்ச நாள் ஆக ஒரு 1 வீக் கழிச்சதுக்கப்புறம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அது ரெண்டுமே நல்லா ஃபைட் பண்ணிக்கோங்க, WWEல ஃபைட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கும். ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுங்க ரெண்டுங்களும் ஃபைட் பண்ணிக்கிறதுக்கு அது வந்து மேலே ஏறி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பால் வந்து வேணும் அப்படின்னா அது மேலே காலையில் தூங்கி எந்திரிச்சு வெளியே வந்த உடனே அது வந்து மேலே ஏறுங்க. ஸோ அது ஜம்ப் பண்ணும், அப்படியே டைரெக்டாக வந்து காலில் ஜம்ப் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஸ்க்ராட்ச் பண்ணிடும். அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக பிடிக்கணும், கீழே விழக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்ட்ராங்காக பிடிக்கும். அப்போ வந்து நகம் வந்து என் காலில் வந்து நல்லா ஆழமாக பதிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நிறையா டைம் நடந்துச்சு. 1 டைம் 2 டைம் கிடையாது, ஒரு 10 டைமுக்கு மேலே அது விளையாண்டுருக்கு. அப்போ எனக்கு எதுவுமே ஆகலை, அதனால் நாங்களும் அசால்ட்டாக விட்டுட்டோம். இதில் என்ன நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, நாங்களும் வேக்சினேஷன் பண்ணலை, ரேபிஸ் வேக்சினேஷன் நாங்கள் எடுக்கலை. அதுதான் நாங்கள் பண்ண பெரிய தப்பு. நானும் வந்துட்டு ஜாலியாக அது கூட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அது கீறினா கூட அதை நான் வந்து அது பெருசாக கன்சிடர் பண்ணிக்கல. எனக்கும் புண்ணு வரும், அது கீறும்போது காயம் ஆகும், ஆனால் அது ஆறிடும். அது ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே ஆறிடும். ஆனால் ஒரு டைம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு புண்ணு ஆறவே இல்லை. அது பார்த்திங்கன்னா அதை சுற்றியும் வந்து ஒரு லம்ப்பு மாதிரி க்ரியேட் ஆச்சு. இப்போ படர்தாமரை வந்து எப்படி ஆகும்,
சர்க்கிளாக அதை சுற்றியும் பபிள்ஸாக கொப்பளை மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அந்த லேயர் வந்து பெருசாகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து தொட்டு பார்த்தா கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு. அதை சுற்றி இருந்த ஏரியாலாம் வந்து எனக்கு இச்சிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. நானும் வந்து அதை ஒரு அது அந்த கீறல் ஆகி ஒரு 2-3 டேஸ்க்கு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு 4th டேயில் தான் எனக்கு லைட்டாக இச்சிங் ஆரம்பிச்சது. அந்த அன்றைக்கும் நான் பெருசாக கண்டுக்கல, ஏதோ கொசு கடிச்சதுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். 5th டே தான் நான் நோட்டீஸ் பண்ணுறேன் அந்த இடத்துல வந்து ஒரு ரேஷஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு. என்னன்னு என்னால் வந்து டயக்னோஸ் பண்ண முடியல. பிகாஸ் வந்து இது கேட்னாலையா இல்லை வந்து கொசு கடிச்சு எனக்கு இந்த மாதிரி ஆச்சா இல்லை எனக்கு எதாவது சாயில் அலர்ஜி ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரில. அதுக்கு முந்தின நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிவர் போயிட்டு வந்தேன், ஆற்றுல வந்து விளையாடிட்டு வந்தேன். ஸோ அந்த தண்ணி எனக்கு சேரலையா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ லைட்டாக எனக்கு பயமாகவும் இருந்துச்சு. பிகாஸ் வந்து அப்போ தான் வந்து ரேபிஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, கேட்டுக்கிட்ட டாக்கிட்ட எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னெலாம் சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கல. வந்து அதுக்கப்புறமும் கூட அதுங்க விளையாண்டுட்டு தான் இருந்துச்சு, மேலே ஏறி விளையாண்டுட்டு தான் இருந்துச்சு. பட் அதை என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. குட்டி கேட்டுங்க, அதுக்கு வேக்சினும் பண்ணலை. அதுக்கு வந்து அது விளையாட தான் செய்யும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது பாட்டுக்கு அது விளையாண்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆன காயம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு எனக்கு. நான் காயம் ஆன உடனே அதை நல்லா வாட்ரு வச்சு வாஷ் பண்ணிவிட்டு, காயெல்லாம் ஆச்சுன்னா போடுவோம்ல அந்த க்ரீம் இருக்குது எங்கள் வீட்டில், அதை நான் போட்டுட்டேன். அந்த புண்ணெல்லாம் டக்குன்னு ஆறிடுச்சு. ஆனால் இந்த ஒரு புண்ணு மட்டும் ஆறாமே இருந்துச்சா. சரி, நாங்கள் ஒரு 2 டேஸ் பார்த்தேன், அந்த க்ரீம் அப்ளை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது க்யூரே ஆகலை. ஸோ இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கிளினிக் போயிட்டேன். ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டேன். அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இதை பார்க்கறக்கு கேட் ஸ்க்ராட்ச் டிசீஸ் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ரேபிஸ் மாதிரி எனக்கு தெரியல 100%, 90% வந்து 99% வந்து இது ரேபிஸாக இருக்க சான்ஸ் கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து வேக்சினேஷன் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து வேறு ஒரு டாக்டர் எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அவங்க சொன்னாங்க 5 வேக்சினேஷன் போட சொன்னாங்க. பிஃபோர் ஸ்க்ராட்சு ஆஃப்டர் ஸ்க்ராட்சுன்னு இருக்காமா. பிஃபோர் ஸ்க்ராட்சு அப்படின்னா 3 வேக்சின் எடுத்தால் போதும். ஆஃப்டர் ஸ்க்ராட்ச் இல்லை பைட் அப்படின்னா நீங்கள் வந்து 5 வேக்சினேஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டைம் டேபிள் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்கு இவ்வளோ கேப் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா 1 வீக் கேப் இருந்துச்சு. 1 வீக்கு ஒன்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அந்த வேக்சினேஷன் கூட முடிச்சிட்டோம். 5 வேக்சினேஷனும் எடுத்துட்டோம். அது வந்து கையில் தான் போடுவாங்க, இங்கே தான் போடுவாங்க. பெயினெல்லாம் எதுவுமே இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். என்ன அந்த போட்டு ஒரு 1 மினிட்டுக்கு வந்து இந்த இடத்துல கடுன்னு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நார்மல் தான், ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ரேபிஸ் வேக்சினேஷன் எடுத்துட்டோமா. டாக்டர் சொன்னாங்க இந்த மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு கழுவணும், வாஷ் பண்ணணும், வாட்ரு ஊற்றி வாஷ் பண்ணணும். கடிச்சிருச்சு கீறிடுச்சுன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட வேண்டாம், கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கேட்டோட நகத்தில் ஒரு பாக்டீரியா இருக்குமாம்மா. அந்த பாக்டீரியா அது இப்படி ஏறும்போது அது நம்ம ஸ்கின்னில் வந்து படும்போது நம்ம ஸ்கின் வழியாக உள்ளே போயிடும் பாக்டீரியா. அதனால தான் வந்து இந்த மாதிரி காயம் வருது. இது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு சரியாக ஆயிரும். ஒரு 2 to 3 டேஸில் சரியாக ஆயிரும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஃபீவர் ஹெட்டேக் எல்லாம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபீவர் ஹெட்டேக்கெல்லாம் எதுவும் வரல, வெறும் அந்த இடத்துல இச்சிங் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் வந்து எனக்கு ஒரு க்ரீம் சஜஸ்ட் பண்ணாங்க. ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு க்ரீம் சஜஸ்ட் பண்ணாங்க. 20 டேஸ்க்கு சாப்பிட்றதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக்குக்கு எடுத்தேன். புண்ணு ஆறிடுச்சுன்னு நான் அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டேன். மீதி இருக்கிற டேப்லெட்டை எடுக்கலை. மறுபடியும் எனக்கு அந்த இடத்துல வந்து அதே மாதிரி ரிங் மாதிரி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மீதி எவ்வளோ டேப்லெட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கண்டினியூஸாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்த உடனே வந்து அப்புறம் மறுபடியும் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் எதுவும் வரல. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த காயம் வந்து திருப்பி வரலை. ஸோ அதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். டாக்டர் ஏதாவது மெடிசன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து எந்த டியூரேஷன் கொடுக்குறாங்களோ அந்த இப்போ 20 டேஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த 20 டேஸும் கண்டிப்பாக எடுங்க.
புண்ணு ஆறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா அது திருப்பி வரக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம கேட்டை தூக்கி விளையாடுறோம் அப்படின்னா உங்களுக்கு இம்யூன் பவர் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. மற்றபடி இது பயந்துக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் கேட் வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேக்சின் பண்ணிவிட்டு வளர்த்துங்க. எய்தர் நீங்கள் வேக்சின் பண்ணியிருக்கணும், இல்லைனா வந்து கேட்டுக்கு வேக்சினேஷன் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.